ஹே கைஸ், நான் இன்னைக்கு சங்கரன் தான் வந்திருக்கேன். ஸோ சங்கரன் கோயிலில் ஃபேமஸான சுல்தான் பிரியாணி அப்படின்னு சொல்லி இடத்துல சாப்பிடலான்னு வந்திருந்தேன். பட் அங்கே போனால் டேஸ்ட் அந்த அளவுக்கு இல்லைங்க முன்னாடி மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம சுற்றி கேள்விப்பட்டிருந்தோம். அதனால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு எங்கள் சாச்சா கூட்டு போன கடை தான் வந்து ராஜா பரோட்டா ஸ்டால். இது வந்து கழுகுமலை ரோட்டில் சங்கரன் கோயிலில் இருக்குது. ஸோ இங்கே போன உடனே ஸ்பெஷலாக கொத்து ஒன்று போட சொல்லிட்டாரு, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ மாஸ்டரும் நமக்காக ஸ்பெஷலாக பரோட்டாலாம் பிச்சு போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஸ்பெஷல்னு சொன்னது தாங்க, அவங்க பெப்பர் போடுறாங்க, சாஸ் போடுறாங்க, ரொம்ப நேரம் கொத்தினார். ஸோ மற்ற கடையோட ரொம்ப நேரமாக கொத்தி தான் இந்த பரோட்டா இங்கே கொடுத்தாங்க. இவ்வளோ நேரம் கொத்தி நான் எங்கேயும் பார்த்ததில்ல. ஸோ நமக்காக செம்மையாக போடுறாருங்க. இது சங்கரங்கோயில் ஸ்பெஷல் பரோட்டா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வாங்க நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் எந்த அளவுக்கு அவர் சூப்பராக போடுறாருன்ட்டு. அண்டு நீங்கள் கொத்து பரோட்டா லவ்வர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அக்ராஸ் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அது வெஜிடேரியனாக இருக்கலாம், நான் வெஜிடேரியனாக இருக்கலாம். ஏன்னு சொல்கிறேன்னா, வெஜிடேரியனா முட்டை போடாமல் கொத்தி சாப்பிடுவாங்க, நான் வெஜிடேரியனா எக்கு போடுவாங்க, சிக்கன் போடுவாங்க, மட்டன் போடுவாங்க, இதனால் போட்டு செய்வாங்க. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொத்து பரோட்டாக்குன்னு தனி ரசிகரே இருக்காங்கங்க. நம்ம ஆளுக்கு எங்கே போனாலும் அதை விட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த கொத்துற சவுண்டாக இருக்கட்டும், அந்த நைஸாக அவங்க கொத்தி கொடுக்குறதா இருக்கட்டும், டேஸ்ட்டு வேறு லெவலில் அல்டிமேட்டாக தூக்கிட்டு போயிடும். பரோட்டா என்ன தான் ஹார்டாக இருந்தால் கூட ஸோ கொத்திட்டாங்க சொன்னால் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அதுவும் சால்னா ஊற்றி சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும் இல்லையா? ஸோ நமக்கு எல்லாருக்குமே ஹோட்டல் சைடில் போகும்போது வயிறு ஃபுல்லாக இருக்கோ எம்டியாக இருக்கோ, கண்டிப்பாக இந்த சத்தத்தை கேட்டால் நாடி நரம்புலாம் ஒரு மாதிரி பண்ணுங்க. ஆமாம் தானே? பேச காமிச்சிருவோமா அப்போ? எவ்வளவு?
மிக்சிங் நிறைய போயிட்டே இருக்கா ஸ்பெஷல். ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ பார்சல்லாம் ஓப்பன் பண்ணி பாத்திரத்தெல்லாம் சால்னா ஊற்றியாச்சு. அண்ட் எதிர்பார்த்த மாதிரியே சால்னா வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. ரொம்ப கெட்டியாக எதிர்பார்த்துருந்தேன். பட் பரோட்டா நல்லாவே இருந்துச்சுங்க, கொத்து பரோட்டா. அண்ட் வீட்டில் செஞ்ச அந்த பீஃப் ஃப்ரையை வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொத்து பரோட்டா கொஞ்சம் ஓவர் ஃப்ரை ஆன மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா ரொம்ப நேரம் கொத்திட்டா இருந்து கல்லை வச்சு. மற்றபடி சூப்பராகவே இருந்துச்சுங்க. நீங்களும் போனால் ட்ரை பண்ணுங்கள்.